என்னைக்கு புக் பண்ணீங்க? I think on 4th February. 4th Feb. பிரைஸ் அனௌன்ஸ் முன்னாடியே பண்ணிட்டீங்க. முன்னாடியே பண்ணியாச்சு. ரொம்ப தைரியம் அதிகமா. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து ஹையஸ்ட் டெலிவரிஸ் ஆஃப் கியா காரன்ஸ் இன் சிங்கிள் டே எப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 கார்ஸ் வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. இயர்லியராக வந்து நீங்கள் ஒரு நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க 40 கார்ஸ் வந்து ஒரே டேயில் டெலிவரி பண்ணாங்கன்ட்டு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் நடந்துச்சு. பட் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் இல்லை, இந்தியாவிலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் 60 கார்ஸ் இந்த சிங்கிள் டேயில் வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ பின்னாடி பார்த்தாலே தெரியும் காரோட லைனப்ஸ் எல்லாமே ஆல்ரெடி இப்போ அந்த இதுக்காக தான் வந்திருக்கோம். எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற அம்பத்தூரில் குன் கியா. ஸோ இந்த ஷோரூமில் தான் வந்து நம்ம டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸை பார்க்க வந்திருக்கோம். ஸோ கார்ஸோட லைனப்பை பார்க்கலாம் பாருங்கள் எவ்வளோ கார்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ அந்த கொஞ்சம் நஞ்ச கார் கிடையாது, லான்ச் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு புக்கிங்ஸ் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து வெயிட்டிங் பீரியட்லாம் நிறைய போயிட்டுருக்கு. பட் அந்த வெயிட்டிங் பீரியட்லேயும் இன்றைக்கி வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து 60 கார் சொல்லலாம், கிட்டத்தட்ட கிடையாது 60 கார் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார். ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் புக்கிங் காரன்ஸ். ஸோ நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் தமிழ்நாட்டில்னு சொல்லி கேள்விப்பட்டேன். தேங்க்யூ வெரி நைஸ். கங்க்ராச்சுலேஷன்ஸ் அதுக்கு. தேங்க்யூ. ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர் காரன்ஸில்? ரொம்ப பிடிச்சதுன்னா மல்டிபர்பஸ் லுக்கிங் லைக் எஸ்யூவி. ஒரு செம்மையான கலர் புக் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்ன வேரியன்ட் எடுத்துருக்கீங்க சார்? அது லக்ஸுரி ப்ளஸ். லக்ஸுரி ப்ளஸ் டீசல், லக்ஸுரி ப்ளஸ் மேனுவல் டிரான்ஸ்மிஷன், பெட்ரோல் டர்போ இன்ஜின். ஓகே சூப்பர். 7 சீட்டர் வாங்கினது ஹஸ்கி எக்ஸ்ட்ரா அடிஷனல் மெம்பருக்காக. என்ன நேம் சார்? சாரி, ருத்ரா. ருத்ரா. செகண்ட் ருத்ரா. செகண்ட். சூப்பர். You won't believe that I was keep on coming over here. ஒவ்வொரு தடவையும் கிட்டத்தட்ட ஒரு நாள் விட்டு ஆல்டர்னேட் டேஸ்ல வந்துட்டு இருப்பேன். பட் they never showed up their face. ஓகே. ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணுவாங்க. till the end கிளாரிஃபை பண்ணுவாங்க எல்லாமே. உங்களுக்கு என்ன கம்யூனிகேட் பண்ணாங்க இந்த டேல டெலிவரி இருக்கு அப்படின்ட்டு? 2 நாள் கூட இல்ல, திடீர்னு சொன்ன ஒரு விஷயம் டக்குன்னு முடிஞ்சது. ஆக்சுவலி எனக்கு வெயிட்டிங் பீரியட் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. ஆமா. அண்ட் என்னோட எக்ஸிகியூட்டிவ் அவர் வந்து என்ன சொல்றது, மேஜிக் தான் பண்ணாரு சொல்ல முடியும். ஒரே நாள்ல டக்குன்னு கொடுத்தாரு. உங்களுக்கு ரொம்ப கவர் பண்ண ஃபீச்சர் எது காரன்ஸ்ல? காரன்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த 3rd row சீட்ஸ்க்கு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. காரன்ஸ் நீங்க ஸ்பெஷலா ஏன் புக் பண்ணீங்கன்றத கஸ்டமர்ஸும் தெரிஞ்சுப்பாங்கல்ல? இல்லை அதான் ஃபீச்சர்ஸ் வைஸு, சேஃப்டி வைஸு, ப்ரைஸ் வைஸு, திஸ் 3 ஆர் அட்வான்ஸாக போகிறோம் இல்லையா? சோனட்டுக்கும் இது கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அட்வான்ஸாக போகிறோம். பர்டிகுலர் என்ன ஃபீச்சர் உங்களுக்கு ரொம்ப கவர்ந்துச்சு இந்த வண்டி எடுக்கிறதுக்கு? இந்த வண்டியில் எனக்கு ரொம்ப கவர்ந்தது வந்து சீட்டிங் தான். சீட்டிங் நல்லா இருக்கு, கம்ஃபர்டபுளாக, நல்லா உயரமாக இருக்கு, ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கு. ப்ரைஸ் வைஸும் பெட்டராக இருக்கு இல்லையா? ப்ரைஸ் வைஸும் உங்களுக்கு எப்போ புக் பண்ணீங்க சார்? ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் புக் பண்ணீங்களா இல்ல முன்னாடியே புக் பண்ணிட்டீங்களா? இல்லை ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் பண்ணேன். அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம். ஆமாம்.